ஓம் நமோ நாராயண. ஓம் நமச்சிவாயா. முனைவர் முருகனின் ஜோதிட கலை வகுப்பு. இது 53வது வீடியோ. இப்போ நம்ம பார்க்க போறது 7ஆம் பாவகம், அதாவது 7வது வீடு. பழைய வீடியோ 6வது வீடை பத்தி 52ல சொல்லியிருப்பேன். ஏற்கனவே 52 வீடியோ போட்டிருக்கோம். சரி, இன்னைக்கு திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணலான்னு இன்னைக்கு போட ஆரம்பிச்சிருக்கேன். மேபி வாரத்துக்கு ஒன்று போட்டுறேன் உங்களுக்கு. ஓகே. இது ஒரு திருமாலோட பாடல். அனைத்து நாட்களையும் அனைத்து கிரகங்களையும் ஃபேஸ் பண்ணி எழுதின ஒரு பாட்டு. ஏன் இதை பத்தி இன்னைக்கு படிக்கிறோம்னா, சுக்கிரனுக்கு நமக்கு பரிகால ஸ்தலம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள். ஸோ அதனால பெருமாளோட பாடலோட தொடங்குறேன். களத்திரம். களத்திரம் அப்படின்னா குடும்பம், காதல், அதை பத்தி நம்ம பார்க்கறது. இப்போ களத்திரம்ங்கிறது 7வது பாகம். எப்படி பார்க்கணும்னா, ஒருத்தரோட உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. லக்கணம் எங்க போட்டிருக்குன்னு பாருங்க. அதுல இருந்து 1, 2, 3ன்னு எந்த இடத்துல வருதோ அது 7வது வீடு. இதுதான் அந்த கணக்கு. இப்ப இங்க பாத்தீங்கன்னா, களத்திரம்னா குடும்பம், காதல், இதை பத்தி உள்ளது. அப்புறம் நம்மளோட செல்வங்கள், இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு என்ன ஒரு 7ஆம் பாவத்தை வச்சு என்னென்ன பலன் எல்லாம் நீங்க உங்களோட அஸ்ட்ராலஜில சொல்ல முடியும். முதல்ல களத்திரம், அதான் குடும்பத்தை பத்தி. திருமணம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். காதலில் வெற்றியா தோல்வி, அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். இந்த காலத்து 7ஆம் பாவம் நல்லா இருந்ததுன்னா அனைவரையும் வசியப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இவங்க வியாபாரம், வாடிக்கையாளர், இதுல எல்லாம் நல்லா ஷைன் பண்ணுவாங்க. இந்த 7வது பாகத்து வீட்டை வச்சு நம்ம பலன் சொல்ல முடியும். பகைவரை எப்படி ஈஸியா டேக்கிள் பண்ணுவாங்க அதை பார்க்கலாம். இவங்களுக்கு வெற்றி எப்படி கிடைக்கும், இவங்க தத்துப்புத்திரனா போறாங்களா இல்லையா, அதையும் நம்ம பார்க்கலாம். இவங்க வேறொரு இடத்துல பணம் பதுக்கி வைப்பாங்க, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாலுறவு சம்பந்தமான இதுல கொஞ்சம் நாட்டம் அதிகமா இருக்கும். இவங்க ஒரு நீண்ட பயணம் மேற்கொள்வாங்க. இவங்களுக்கு அன்பளிப்பு, இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய வரும். பால் உறுப்புகளை பத்தி உள்ள வியாதி, இதெல்லாம் பத்தி பால் உறுப்புகளை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இரு மனைவிகள் அதிகமா இருக்கிறத இந்த 7ஆம் பாவத்தை வச்சு ஈஸியா சொல்ல முடியும். மரணத்தை பத்தி சொல்ல முடியும். இவங்களோட ஞாபக மறதி, அதை சொல்ல முடியும். வாக்குவாதங்கள் என்ன எப்படி பண்ணுவாங்க, அதுல எப்படி வெற்றி பெறுவாங்க, அதை பார்க்கலாம். இவங்களோட கற்பு நிலைகளை இதுல பார்க்கலாம் 7ஆம் பாவத்தை வச்சு. அப்புறம் இவங்க பணம் வேற இடத்துல பதுக்குறாங்கனாலேயே திருட்டு, இந்த மாதிரி இதுல இன்வால்வ் ஆகுறாங்களாங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அதிகாரம் குறைதல். இது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 7ஆம் பாவம் ரொம்ப வீக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் இந்த பாத்தீங்கன்னா மரணம், ஞாபக மறதி, வாக்குவாதம், கற்பு நிலை, திருட்டு, இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு மைனஸ் பாயிண்ட்லயே வந்துட்டு இருக்கும். இதுக்கு காரகர் பாத்தீங்கன்னா சுக்கிரன். இதுதான் இவருக்கு நம்ம 7ஆம் பாவம் நல்லா இருக்கணும், 7ஆம் பாவத்தை எல்லாம் இது பண்ணோம்னா நம்ம பெருமாள் வழிபாடு செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஓம் நமோ நாராயணா. கீழே என்னோட லிங்க்ல 1 to 52 வரை உள்ள வீடியோக்களை நீங்க ஈஸியா பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.